முசுமுசுக்கை இன்னைக்கு இதை பற்றி தான் நம்ம பேச போகிறோம். பொதுவாக நம்மளுக்கு சளி பிடிச்சிச்சுன்னா என்ன பண்ணுவோம்? நேராக டாக்டர்கிட்ட போவோம். அவர் அமாக்சிலின் டேப்லெட்டை கொடுப்பாரு. அதுக்கு நம்ம இரநூறுவா பில்லை பே பண்ணிட்டு வருவோம். ஸோ நம்ம வீட்டிலையே எப்படி இந்த சளியை சரி பண்ணுறது அப்படின்னா, அதுக்கு தான் இந்த முசுமுசுக்கி. இந்த முசுமுசுக்கி எங்கே இருக்கும் அப்படின்னா, பொதுவாகவே ரோட்டு ஓரங்கள் இல்லாட்டி வயல் பக்கம்லாம் ஒரு கொடியாக படர்ந்து இருக்கும். இந்த முசுமுசுக்கைய வந்துட்டு நம்ம அப்புச்சி பழம் அப்படின்னு கூட நம்ம சொல்லுவோம். ஏன் அப்படின்னா, அதில வந்துட்டு இந்த சிவப்பு கலரா ஒரு பழம் இருக்கும். இந்த முசுமுசுக்கை இலைய எப்படி யூஸ் பண்றது அப்படின்னா, ஒரு கையளவு இலைய வந்துட்டு பறிச்சுக்கங்க. பறிச்சுட்டு இந்த இலைய நல்லா அலசிட்டு, இந்த இலை கூட புழுங்கல் அரிசி கேள்விப்பட்டிருப்பீங்க. இது கூட கொஞ்சம் ஒரு பவுல் புழுங்கல் அரிசி, அப்புறம் 1 ஸ்பூன் ஜீரகம், 1 ஸ்பூன் மிளகு. தேவைப்பட்டா இது கூட நாட்டு சர்க்கரை சேர்த்து மிக்ஸியில வந்துட்டு நல்ல தோசை மாவு மாரி நல்லா அரைச்சிருங்க. அரைச்சிட்டு இத வந்துட்டு தோசையா ஊத்தி சாப்பிடலாம். இப்படி நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா, இந்த சளி எல்லாமே பறந்து போகும். பொதுவா வந்துட்டு இந்த ஆஸ்துமா இருக்கவங்கலாம் இத தொடர்ந்து சாப்பிட்டா ஒரு நல்ல சேஞ்ச வந்துட்டு ஃபீல் பண்ணுவாங்க. நம்ம பாட்டி, தாத்தா, அப்பத்தா, ஐயா எல்லாருமே அந்த காலத்துல இந்த இயற்கை மருந்த தான் யூஸ் பண்ணாங்க. ஆனா இப்போ நம்ம எல்லாரும் செயற்கை மருந்த சாப்பிட ஆரம்பிச்சுட்டோம். இந்த முசுமுசுக்கு வந்துட்டு இப்போ வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா, பவுடரா கூட வந்துட்டு கடைகள்ல கிடைக்குது. ஸோ ஜஸ்ட்டு வந்துட்டு அந்த பவுடர வாங்கிட்டு, தண்ணீல வந்துட்டு மிக்ஸ் பண்ணி கூட நம்ம இத குடிக்கலாம். இந்த வீடியோவ உங்க ஃப்ரெண்ட்ஸ்ட்டலாம் ஷேர் பண்ணுங்க. இந்த முசுமுசுக்கியை பத்தி தெரியாதவங்கலாம் கொஞ்சம் தெரிஞ்சுக்கட்டும். நம்ம ஊர்ல ரோட்டு ஓரங்கள்ல காணப்படுற இந்த முசுமுசுக்கிக்கு இவ்வளவு மருத்துவ பலன் இருக்கு அப்படின்றத எல்லாரும் தெரிஞ்சுக்கட்டும். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ. ப்ளீஸ் லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப். சமையல் முதல் சாஃப்ட்வேர் வரை. உங்கள் அரவிந்த்.